நல்ல வளர்த்தியான வாழை மரம். எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்க. நல்ல வளர்த்தியா இருக்குது பாருங்க. ஒரு வீட்டு வசரத்துக்கு வந்திருக்கு பாருங்க. வீட்டோட ஹைட் ஆயிட்டு இந்த வாழை மரம். Yes, ma'am. எங்க கொத்தணும் அங்கேயும் குரூப்ல வந்துருச்சா? என்னடா பண்ற? இன்னும் கிரியேஷன் கூப்பிட்டுருக்குறான். தெரியல, மிஸ்டு கால் இந்த 7 minutes செகண்ட் வருது. நான் இங்கே வெளியில் போயிருந்தேன், அதான் அவன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன்னு பார்த்தேன். தெரியலையே, எனக்கு அவனை கூப்பிட்றதுக்கு சான்ஸே இல்லையே. மாற்றிக்கிட்டு கூப்பிட்டானா? எனக்கு கூப்பிட்றதுக்கு தேவையே இல்லையேடா. நானே கூப்பிட்றேன், அவனா கூப்பிட பார்த்துக்கேன். சரி பேசுனா அது என்ன மேம், அது வளர்ந்துருக்குதே இல்லையா? அது கத்தார கேட்குறேன். அது என்ன பண்றீங்க? இது வளருது பாருங்கம்மா, நீங்க வச்சதுங்க புதினால வளருது.